Hi friends, welcome back to our channel Double Damaka. இன்னைக்கு வந்து என்னோட குழந்தைனாரோட வைஃப் வந்து ஊருக்கு கிளம்ப போறாங்க மும்பைக்கு 2 days travel பண்ண போறாங்க 2 கிட்ஸை வச்சு. பட் இருந்தாலும் அவங்க வேலைக்காக மூவ் ஆக வேண்டியதான் இருக்குது. அவங்கள இங்கே இருங்கன்னு சொல்லி பார்த்தோம் ரூபியை, இருந்தாலும் என் வீட்டுக்காரர் தனியாக இருக்க மாட்டேன், பிள்ளைங்களை நானே பார்த்துக்கிடுதேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்களா. நீங்கள் வேணால் 1 மாதம் இருந்துட்டு போங்கன்னு நாங்கள் எவ்வளவோ சொன்னோம். இருந்தாலும் அவங்க ஓகே நீங்கள் பாட்டுக்கு வீடியோவில் ஐயோ 2 சிட்டு பிள்ளைய விட்டுட்டு தனியாக விட்றீங்களா. நீங்கள் இப்போ யாரும் நாங்களும் கூட போக முடியாது. மாமாக்கெலாம் இன்னுமே உடம்பு வந்து நல்லா சரியாகலை, மாமா பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அவங்க 2 பேரும் அழகாக நீட்டாக கிளம்பி போகிறேன்னாங்க. 2 பிள்ளைங்களும் நல்ல அம்மா அப்பா பிள்ளைங்களாக தான் இருக்குது, அதனால கூப்பிட்டு போகிறது ஈஸி தான். ஸோ அதுக்கான பேக்கிங் எல்லாம் தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. நமக்கு வந்து 6:30க்கு ட்ரெயின், 5:30க்குலாம் கிளம்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் 2 நாளாக மழை காற்றுன்னு ரொம்ப அடிச்சிட்டு இருக்கு. அதான் நம்ம ஜாக்கெட்லாம் போட்டு, லைட் ஜாக்கெட்டு இது எல்லாம் போட்டு சூப்பராக ரெடியாக இருக்கும். இப்போ அவங்கள போய் ட்ரெயினில் நம்ம விட்டுட்டு நம்ம வரப்போகிறோம். ட்ரெயின் ஆன் டைமில் வருதா இல்லை என்னெல்லாம் பண்ணுது அப்படின்னு கண்டிப்பாக ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது 2 குட்டீஸையும் விட்டுட்டு வர்றதுக்கு. இருந்தாலும் விடணும் அப்படிங்கிறது. இப்போ வீட்டில் வந்து ஆளாக இருந்துகிட்டே நல்லா இருந்தது. 1 month எப்படி போச்சுன்னே தெரியல. யாருக்குமே ஃபோன் அடிக்கிறதுக்கு டைம் இருக்காது, ஒழுங்காக வீடியோ போட டைம் இருக்காது. அந்தளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இப்போது கொஞ்சம் சேடாக தான் ஃபீல் ஆகும், இருந்தாலும் அதான் ரியல் இது. ஸோ நம்ம வந்து அவங்க 2 விட்டுட்டு வர போகிறோம். அதுதான் இந்த வீடியோ. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் மணி 4:30க்கு ஒரு பக்கத்தில் பால் வச்சுருக்கோம். பாப்பாக்கெலாம் ஒரு பாட்டிலில் பால் எடுத்துகிட்டு போகிறாங்க. இது வந்து பாப்பா 2 பேரும் குளிக்கிறதுக்கு வெந்நி வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி மாமி ஆல்மோஸ்ட் சமையலை வந்து முடிச்சிட்டாங்க. என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருக்காங்க, அதில் ஒரு பால் இருக்குது. 2 பாலாக காய்ச்சோம். ஒரு பால் வந்து இப்போ உடனே கொடுக்குறதுக்கு, இன்னொன்று வந்து தனியாக கொஞ்சம் நேரம் லேட்டாக காய்ச்சோம். அது வந்து நம்ம ட்ரெயினில் வந்து ஒரு பாட்டில் மட்டும் கொடுத்துட்டோம். ரொம்ப கொடுத்துட்டா தெரிஞ்சிரும்ல, அதனால். இது வந்து தக்காளி சட்னி அரைச்சிருக்காங்க. அது மிக்ஸி ஜார்லேருந்து எடுத்து திரும்ப தாளித்து வச்சுருக்காங்க. இதுதான் எங்களோட தக்காளி சட்னி. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாப்பாஸ்க்கும் கொடுத்துக்கலாம் ஒரு 2 நாளைக்கு. அப்புறம் இது வந்து இந்த தேங்காய் துவையல் சொன்னேன்ல, அதுதான். அப்புறம் இதெல்லாம் அவங்களோட லக்கேஜு பார்த்திங்கன்னா தெரியும் எத்தனை பெட்டி இருக்குன்னு. பிள்ளைங்க பெட்டி எல்லாம் சேர்ந்து தனித்தனியாக ஒன்று எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தனித்தனியாக போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து காலையில் பேக் பண்ணியிருக்க ஃபுட்டு, கூடவே 2 பாப்பாவுக்கு தேவையான கிளாஸு, சின்ன பவுலு, ஸ்பூனு அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஸ்வீட் கார்னை வச்சுருக்கோம். ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்வீட் கார்னை வச்சுருக்கோம். இப்படி தான் இருக்குது இந்த நேரம். மணி இப்போ ஒரு 5:30 இருக்கும். 5:30க்கு இந்த டைமில் இருக்குது. நாங்கள் 5:30 ஆகிட்டு வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு. இப்போ வந்து ஆட்டோவில் எல்லாத்தையும் தூக்கி லக்கேஜெல்லாம் ஏற்றிட்டுருக்கோம். ஏன்னா நம்ம கரெக்ட் டைம் போய் சேரணும். ட்ரெயின் வந்து ஆன் டைம் வரும். நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்ணியாச்சு. இருட்டில் கிளம்பணும். இங்கே ரயில்வே ஸ்டேஷன் வரும்போது நல்லா பிரைட் ஆகிட்டு கரெக்டாக 6:35க்கெலாம் ட்ரெயின் வந்துடும் தான் சொன்னாங்க. ஆன் டைமில். அதனால் நாங்கள் வந்ததே 6:20 அந்த டைமில் தான் வந்தோம். ஃபாஸ்ட்டாக வந்து லக்கேஜெல்லாம் இறக்கிட்டு எப்படா ட்ரெயின் வரும், நம்ம பெட்டி வந்து கரெக்டாக தான் ஏறி இருக்குமா அப்படி பார்க்கும். சீனரி பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. காலையில் டைம் பார்க்கும்போது அப்படி இயற்கை வந்து சூப்பராக இருக்குது. என்கிட்ட ஒரு பாப்பா தூங்கிட்டு இருக்கா. ஆட்டோவில் வரும்போதே நல்லா தூக்கம். காலையிலே எழுப்பிவிட்டுட்டோம் பார்த்தீங்களா, அதனால் குட்டீஸ் வந்து அழகாக தூங்கிட்டு இருக்காங்க. எந்த இதுவும் இல்லாமல் சூப்பராக ஜெசிகா என்கிட்ட தூங்கிட்டு இருக்கா. நம்ம வந்து இந்த பெட்டி பார்த்து நிற்கிறது தான் பெரிய பிரச்சனை. நம்ம ஒரு இடத்துல நிற்போம், ஆனால் மற்றவங்க சொல்லுவாங்க இல்லை இங்கே வராது அங்கே வரும் அப்படின்னு. ஏன்னா நமக்கு லக்கேஜ் மேலே நிறைய இருக்கா. ஸோ கரெக்டாக ஓரளவு நின்னோன்னா நம்ம ஈஸியாக ஏறிடலாம். ஸோ எங்கள் குழந்தை டென்ஷனாக பார்த்துருக்காங்க. எங்கள் குழந்தையார் ஒரு இடம் சொல்லுதாங்க, எங்கள் மாமி ஒரு இடம் சொல்லுதாங்க, ரூபி ஒரு இடம் சொல்லுதாங்க. ஆளுக்கு சேர்த்து நடுவாக்க ஒரு இடத்துல எல்லா லக்கேஜும் வச்சுட்டு இருக்கோம். பெட்டி வந்து கரெக்டாக வந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் தெரியும். ஏன்னா அந்த பெட்டியில் இவங்க லக்கேஜுக்கு ஹெவியாக இருக்கனால ஒரு 2 நிமிஷம் தான் நிற்குது, நிறைய நேரம் நிற்காது. வள்ளியூரில் எல்லா ட்ரெயினுமே வள்ளியூரில் ஒரு 2 minutes தான் நிற்கும். திருநெல்வேலி அல்லது நாகர்கோயில் அப்படி ஆனால் தான் கொஞ்சம் நிறைய நேரம் நிற்குமா. ஸோ உடனே இந்த லக்கேஜெல்லாம் ஏற்றணும், குட்டீஸ் 2 பேரை ஏற்றணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இது பண்ணிகிட்டே இருந்தோம். நம்ம ஆட்டோவில் போனோம் அப்படின்னா ஆட்டோக்காரங்களாம் நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னா அவங்களும் வந்து நமக்கு லக்கேஜ் ஏற்றி தருவாங்க. இது வந்து எங்கள் ஊர் ஆட்டோ தான். ஸோ அந்த ஆட்டோ அண்ணாவும் சேர்ந்து தான் லக்கேஜ் ஏற்றினாங்க. ஜஸ்டின் உள்ளே ஏறிட்டாங்க. அப்புறம் எல்லா லக்கேஜும் ஒன்றா ஏற்றணும். அதுக்கப்புறம் முதலே ரூபி ஏற்றிட்டோம். ரூபி 2 பிள்ளைங்க வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஜஸ்டின் இங்கேருந்து நாங்கள் டப்னு ஏற்றி அப்படி கரெக்டாக நாங்கள் ஏற்றி சூப்பராக ஊருக்கு அனுப்பி வச்சுட்டோம். இருந்தாலும் எங்களுக்கு ஒரு டென்ஷன், இந்த ட்ரெயினில் ஏறுற டென்ஷன். லக்கேஜ் நிறைய இருக்கனால பெட்டி எங்கே வரும், ட்ரெயின் எங்கே வருது அப்படின்னு எல்லாருமே ட்ரெயினுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதனால தான் எல்லோரும் எந்திரிச்சு நின்று அப்படியே அந்த பக்கம் பார்த்துட்டே இருக்காங்க. ட்ரெயின் இப்போ வருமா அப்போ வருமானு.
ஓரளவு நாங்கள் நின்ன இடத்துல கரெக்டாக பெட்டி வந்துட்டு. ஸோ லக்கேஜ் எல்லாம் ஏற்றுறது ஈஸியாக இருந்தது. இந்த ட்ரெயினில் தான் நம்ம லக்கேஜ் எல்லாம் ஏற்றி அவங்க 2 பேரையும் சூப்பராக ஊருக்கு அனுப்பி வைக்க போகிறோம். ஃபாஸ்ட்டாக லக்கேஜ் எல்லாம் நாங்கள் ஏற்றிட்டோம். ட்ரெயின் கிளம்பியாச்சு. பாப்பாவெல்லாம் விடும்போது ஃபீலிங்காக இருக்குது. ஃபீலிங்காக இருக்க ஹேடனை பாருங்க. ஜெசிகா உள்ள இருந்துட்டு என்னைய பார்த்து கை காட்டி அழுதா. ஒரு நாள் வர மாட்டா அந்த பிள்ளை என்னைய பார்த்து. இப்போ 2 நாளா நேரத்தை இருந்து ஒரே பாசம் என் மேல. நான் வெளியே நிக்க என்கிட்ட வரேன்னு அழுதா. ஐயோ எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு. அப்படித்தானே ஹேடன்? மற்ற நாள் எடுக்கும் போதெல்லாம் திருப்பிட்டு போயிடுவாங்க 2 பேரும். மூஞ்சி திருப்பிட்டு சட்டையை திருப்பிட்டு அப்படி கையை திருப்பிட்டு அவங்க அம்மாவை பார்த்து போயிருப்பாங்க. இன்னைக்கு பூரா என்கிட்டே தான் இருந்தா. காலையிலையும் என்கிட்டே தான் இருந்தா. ஹேடன், உங்கள் தங்கச்சி பாப்பாலாம் ஊருக்கு போயிட்டாங்களா? அதை பற்றி உங்களுக்கு கருத்து ஃப்ரேமாக ஹேடனுக்கு வைங்க. என்ன சோப்பு? அவங்களுக்குள்ள தான் சோப்பு வச்சுட்டு போயிட்டாங்களோ. சோப்பு நிறைய வச்சுருக்காங்க. சோப்பு, கிரேப் வாட்ரு, டைப்பர்லாம் ஒரு கடையே. அங்கன்னா 18 ரூபாவாம். 2 ரூபா பேக்கெட்டில் கம்மியாகுமா. அதனால வாங்கிட்டு வந்தோம்னாங்க. இல்லைனாலும் இங்கே அங்கே நைட்லாம் தூங்கும்போது போடுவாங்களா. அங்கே குளிர் மழைன்னு பெய்யுது. இங்கே அடிக்க வெயிலுங்க. இங்கே போட எங்கே மழை பெஞ்சு எங்கே கொளுத்துச்சு. அதனால திரும்ப ரிட்டர்ன் தான் நிறைய டைப்பர் எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம எங்க ஹெடன் போலாம்? என்ன அடுத்தது ட்ரெயினை பார்த்துட்டு நம்ம எங்க போலாம்? என்ன அது நம்ம ஆட்டோல போகும்போது வேற ஒரு ட்ரெயின் வேற போகுது பாலத்துக்கு மேல. அதுக்கப்புறமா தெரியுது ஐயோ இந்த ட்ரெயினா ஒரு கொல்லை போய். ஏன்னா அப்பவுமே 6:15 ஆகுது. 6:15 தாண்டிட்டு நாங்க மேல. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் அது சென்னையில இருந்து வர ட்ரெயின், நம்ம ட்ரெயின் இந்த பக்கம் இருந்து வரும்னு. அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆயிட்டோம். அந்த பவுடர் விட்டுட்டு போயிட்டாங்களோ. நம்ம அடுத்த ட்ரெயினை பிடி, பவுடர் சோப்பெல்லாம் கொடுக்க போவோம். அப்பாட சொல்லு ட்ரெயின் பவுடர் விட்டுட்டு போயிட்டாங்க. ஹேடன் கொடுக்கறதுக்கு போக போகிறோம். அப்படிதானே? இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் சேடாக ஃபீல் ஆகுது. அந்த பிள்ளைங்க 2 பேரும் அப்படி போகும்போது ரொம்ப சேடாக ஃபீல் ஆகுது. 1 மாதம் நம்ம கூட இருந்துகிட்டே போகிற பிள்ளைங்க போக அவ்வளோ ஃபீல் ஆகுது. நிறைய ஹஸ்பண்ட் வந்து ஃபாரினில் வேலை பார்க்காங்க. ஹஸ்பண்ட் மட்டும் கிடையாது, கேரளா சைட்லாம் நர்ஸு லேடிஸ் கூட பிள்ளைங்களை விட்டுட்டு வந்து வேலைக்கு போகிறாங்க. ஏர்போர்ட்டில் பார்த்துருக்கேன். அந்த பிள்ளைங்க பாம்போல் அழுவும், அம்மான்னு அழுவும். அதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. 1 மந்த் இருந்த பிள்ளைங்களை விட்டுட்டு போகவே கஷ்டமாக இருக்குது. ஹஸ்பண்டு ஒய்ஃபெல்லாம் எப்படி பிள்ளைங்களை விட்டுட்டு வேலைக்கு அடுத்தது ஃபாரினுக்கு போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்பா அப்படி இருந்தது. இப்போ வந்தாச்சு. ஜாக்கெட்டை தான் முதல்லையாக கலத்தணும். அப்பா அப்படி வெளியே குளிர போதுன்னு நினச்சிட்டு போனால் வெயில் அப்படியே பல்ல காட்டுது. 7 மணிக்கு போல் தான் வந்தோம். ட்ரெயின் 6:30 வந்தது. 6:32 அப்படி போல் வந்தது. ஏற்றி விட்டுட்டு கிளம்பி வரதுக்கு வீட்டுக்கு வர 7 மணி ஆகிட்டு. அதனால தான் ஜாக்கெட்டெல்லாம் கலத்திட்டேன். வெயிலும் பயங்கரமாக இருக்குது, ஃபீலிங்ஸும் பயங்கரமாக இருக்குது. ஓகே, நான் பேன்மை கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே விலாகை கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நான் மேலேருந்து பெட்டி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த பெட்டியெல்லாம் கவர் பண்ணி வைங்க. உள்ளே வந்து போட்டோம், அந்த லாஃப்ட்டுக்குள்ளே போட்டோம்னா தூசி ஆகாது. இப்படி கபோர்டுக்கு மேலெலாம் வச்சா பயங்கர தூசி ஆகுது. பட் இது வந்து அடிக்கடி எடுத்துகிட்டு இருக்கணுமா, அதனால் இதுனா ஈஸியாக இருக்கும்னு இப்படி கவர் பண்ணி ஒரு ஷாலை வச்சு தான் கவர் பண்ணியிருக்கேன். பட் பயங்கர தூசியாக தான் இருந்தது. ஸோ நல்ல ஒரு இது கவர் வாங்கி போடணும், அப்போ தான் பெஸ்ட்டு. இப்போ நானும் பெட்டி எடுத்துகிட்டு ஊருக்கு கிளம்ப போகிறேன். நிறைய பேர் க்ளீன் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, பட் க்ளீனிங்கை காமிக்க மாட்டேங்க. சமைக்க போகிறோன்னு சொல்கிறீங்க, சமைக்க மாட்டேங்க. ட்ரைபாட்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லி நேராக பார்த்து பார்க்குறவங்க வந்து கேட்காங்க. என்கிட்ட ட்ரைபாட் இருக்குன்னு பாருங்க, நல்ல பெரிய ட்ரைபாடு.
இப்போ வந்து நான் இந்த திருவிழா டைமில் நிறைய பேரை பார்த்தேன், நிறைய பேர் பார்த்தேன், நல்ல சப்போர்ட் கொடுத்தாங்க. சும்மா நல்ல விளாக் கேஷுவலாக போகுது அப்படின்னு சொன்னாங்க. சின்ன சின்ன நெகட்டிவ் பாயிண்ட்ஸாக நானே வாலண்டியராக கேட்டதா. அப்போ சொல்லுவாங்க, நீங்கள் சமைக்க போகிறேன்னு சொல்வீங்க, அதை காமிக்க மாட்டீங்க, ஒரு க்ளீன் பண்ண போகிறேன்னு சொல்வீங்க, லாஸ்ட்டு அந்த அவுட்புட் தான் காமிங்க, க்ளீன் பண்ணுற ப்ராசஸ்லாம் லைட்டாக வீடியோவில் இன்க்ளூட் பண்ணால் நல்லாயிருக்கும், எல்லாமே பண்ணுறதை காமிங்க அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தாங்க. அப்போ இன்னும் நல்லாயிருக்கும். நாங்கள் அதான் ட்ரைபாட்லாம் வச்சு வீடியோ எடுங்களேன் அப்படின்னாங்க. ஆக்சுவலாக ட்ரைபாட் இப்போ வந்து என் பையன் தூங்கிட்டு இருக்கான், அதனால் ட்ரைபாட் யூஸ் பண்ண முடியுது. இல்லைன்னா அவன் அதையும் ஏதாவது பண்ணிட்டு கிடப்பான். அதே மாதிரி வீடியோ வந்து எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக விழுது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஒரு ஆங்கிளில் செட் பண்ணாதான் அப்படியே தான் இருக்கும் ட்ரைபாடு. அதே ஆங்கிள்லேருந்து நம்ம நகண்டு போனோன்னா அதால் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ஸோ எப்போவுமே யாராவது ஒருத்தவங்க வீடியோ எடுத்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு யாரையாவது வச்சு எடுக்க வைக்க அல்லது ட்ரைபாடை வச்சு எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணுறேன். நிறைய பேரை பார்த்து நிறைய பேர்ட்டு நிறைய பாயிண்ட்ஸ் கேட்டு வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இன்னும் ஸ்டாண்டர்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வள்ளியூர் போடுறதுக்கு பெட்டி ரெடி, திங்ஸ் எடுத்து பெட்டியை ஃபில் பண்ணலாம். இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, ஆக்சுவலாக துணி வந்து திருவிழாக்கு அது இதுக்குன்னு ஒன்றா எடுத்து துணி வந்து கப்பூரில் நல்லா கலைஞ்சிட்டே கிடக்கு. ஸோ இப்போ நம்ம பேக் பண்ணும்போது ட்ரெஸ் எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து எல்லாம் ஆப்வியஸாக குறையும். ஸோ அதான் கையோடு அடுக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஷெல்ஃபாக எடுத்து வச்சு அடுக்கிட்டு இருக்கேன். கீழே வந்து நம்ம செல்லக்குட்டியோட ஷெல்ஃபு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கீழே எப்படி இருக்குது பார்த்தீங்களா, செல்லக்குட்டியோட ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் என்னோட ட்ரெஸ்ஸு. மேலே இப்போ தான் நீட் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படியே ஒவ்வொரு ஷெல்ஃபாக தான் போயிட்டுருக்கேன். ஸோ இந்த கீழேயும் மேலேயும் ரெடி பண்ணும். வாட்டர் பாட்டில்லாம் எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் தூக்கி உள்ளே வச்சுருக்கேன். அப்படி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் இனிமேல் எடுத்து கொஞ்சம் ஒதுக்கி நீட்டாக வச்சுட்டு தேவையான ட்ரெஸ் எடுக்கணும். என்ன துணிமணிலாம் நிறைய எடுத்துகிட்டு வள்ளியூரில் போய் என்ன பண்ண போகிறா அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. அப்படியே யோசிச்சுட்டு இருங்க. அடுத்த வீடியோவில் சொல்லிட்டேன். வள்ளியூருக்கு நம்ம எதுக்கு போகிறோம் அப்படிங்கிறது சீக்கிரமாக ரிவீல் பண்ணிடலாம். ஸோ நமக்கு ட்ரெஸ் தேவைப்படுது, பெட்டியில் எடுத்துகிட்டு வள்ளியூருக்கு கிளம்புறோம். ஓகேவா, நம்மளையும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அப்புறம் வள்ளியூர்லேயே என்னை எல்லோரும் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ஸோ நான் போய் அங்கே போய் ஒரு மாஸ் என்ட்ரியை கொடுக்கணும். ஸோ இப்போ இதெல்லாம் எப்போ ரெடி ஆகுதோ அதுக்கப்புறம் தான் ஆட்டோவில் தான் போகிறோம். லக்கேஜ் ஹெவியாக இருக்கும். ஸோ ஆட்டோவில் தான் போகிறோம். ஸோ எப்போ நினச்சாலும் பேக்கலாம். அதனால் ரிலாக்ஸ்டாக அப்படியே நீட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ்டாக போகிறேன். என் ஷெல்ஃபு கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நான் ஹெடன் மார்க்கில் எடுத்துருக்கேங்க பாருங்கள். ப்ளூ ஜீன்ஸ் மட்டுமே இவ்வளோ இருக்குது, ப்ளூ கலரில் மட்டுமே. இந்த பையனுக்கே நிறைய இருக்குது ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் நம்ம மடித்து வைக்கணும். நம்ம எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு இப்போ வந்து வள்ளியூருக்கு ஆட்டோவில் கிளம்பிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் வள்ளியூர் வந்து என்ட்ரி ஆக போகுது. வள்ளியூர் வந்து உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அதுக்கப்புறம் இந்த வள்ளியூர் பாலம் வந்து நிறைய பேர் என்கிட்ட காமிங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க. வள்ளியூர் பாலத்தை நானுமே வீடியோ எடுத்து காமிக்கணும் அப்படின்னு நினைப்பேன், பட் முடியல. பட் இன்றைக்கி வந்து நம்ம எடுத்திருக்கோம் வள்ளியூர் பாலம் வந்து நல்லா தான் இருக்குது, எல்லா டைமும் நல்லா இருக்குது. பட் மழை டைம் மட்டும் ரொம்ப தண்ணி வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நிறைய பஸ்லாம் வந்து ஸ்டக் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஹெவியாக வள்ளியூரில் மழை பெஞ்சால் அது வந்து இன்னும் நல்லா ரெடி ஆகலை அப்படிங்காங்க. சைட்லலாம் வேலை நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸ்டில் பாலத்துக்கு சைடில் வந்து வேலை நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் பாலத்தை மட்டும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஏன்னா அது ஒரு 5 வருஷமாக ஓப்பனே பண்ணாமல் சுற்றி போயிட்டு வந்தது. அதனால் எப்படியோ ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆனால் வேலை நடந்துகிட்டே இருக்குது. பாலம் ஓப்பன் பண்ணோன்னே மக்கள் எப்போ போல் அந்த சைடில் போஸ்டர் எல்லாம் முட்ட ஆரம்பித்து விட்டார்கள். இப்படியே தான் கொஞ்சம் தூரத்துக்கு அடியில் போகும், மேலே ட்ரெயின் போகும், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இந்த தண்ணி தெரியுதா, இந்த இடத்துல இதே மாதிரி எப்போவுமே தண்ணி கிடக்குது கொஞ்சமாக. இது வந்து மழை டைமில் ஒரு 3/4 அளவுக்கு தண்ணி வருது. ஒரு பெரிய கவர்மெண்ட் பஸ் வந்து ஒரு 3/4 அளவு நிறையிற அளவுக்கு தண்ணி வருது. 2-3 டைம் பாலத்தை வந்து அடைச்சிருக்காங்க. ஹோம் ஸ்வீட் ஹோம் வந்தாச்சு. வள்ளியூருக்கு ஆஃப்டர்நூனே வந்துட்டு நல்லா படுத்து தூங்கி ஃப்ரெஷ்ஷாக சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வந்திருக்கேன். நான் இன்றைக்கி குட் கேர்ளாக. இப்போ எங்கள் டேடி மம்மிலாம் வருவாங்க. டேடி எல்லாம் வீட்டில் காமிக்கலாம். அதுதான் அப்டேட். சர்ச்சுக்கு போயிட்டு தூங்கி எழுந்திரிச்சேன். சர்ச்சில் வந்து இந்த மிக்கேல் அதிதூதர் ஃபீஸ்ட் இருக்குன்னாங்க. ஸோ சடனாக ரெடி ஆகி ஃபாஸ்ட்டாக ஓடி வந்துட்டோம். நம்ம சாப்பிட்டுட்டு எங்கள் டேடி வருவாங்க. டேடி எல்லாம் காமிச்சிட்டு அப்படியே இந்த விளாக் இதோட முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம எதுக்கு வள்ளியூருக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். நானும் அப்பா வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்பா எனக்கு என்னன்னு தெரியல, வர லேட் ஆகிட்டு. ஸோ அப்பாவை அடுத்த வீடியோவில் பாருங்கள். இப்போ நைட்டு டின்னருக்கு வந்து அம்மா இட்லி, சாம்பார், சட்னின்னு எல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் சாப்பிட போகிறோம்.
இப்போ நம்ம எதுக்கு வள்ளியூர் வந்திருக்கோம்னா, வள்ளியூரில் வந்து ஃபீஸ்ட் வரப்போகுது. வள்ளியூரில் வந்து பாத்திமா மாதா கோயிலில் வந்து திருநாள் வரப்போகுது. அந்த திருநாள் பார்க்க தான் நான் வந்திருக்கேன். ஒரு 10 நாள் திருநாளுக்கும் சிறப்பாக இருந்து கொண்டாடிட்டு போகணும். அதுக்காக தான் பெட்டி படுக்கை எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழித்து வள்ளியூர் திருநாளை பார்க்க போகிறேன். ஸோ நம்ம வந்து வள்ளியூர் திருநாள் வீடியோ வரும். ஸோ உங்களை நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் பாய்.